தான் நான் உங்களிடம் பகிர வந்துள்ளேன். சிறு குழந்தையில் முதல் முதலில் நடந்தது நான் என்றால் என்னை நடக்க வைத்தது என் அப்பாவின் கைவிரல்தானே. அன்று நடந்தது என் அப்பாவின் கைவிரலோடு, இன்று நடப்பது அப்பாவின் விரல் சொன்ன பாதையோடு. மிதிவண்டியை ஓட்டச் சொல்லிக் கொடுக்கையில் மிதிவண்டியை ஓட்டத்தை விட என் அப்பாவின் ஓட்டம் வேகமாக இருக்குமே. அன்று நீங்கள் வாங்கிய மூச்சுக் காற்றை நினைத்தாலே இன்றும் எனக்கு பெருமூச்சு வாங்குமே. பின்னாளில் அந்த மிதிவண்டியை நான் தனியாக ஓட்டும் பொழுது உங்கள் முகத்தில் எத்தனை மகிழ்ச்சி! கோடி கோடியாய் கொடுத்தாலும் கிடைக்காத அந்த மகிழ்ச்சி. அப்பொழுதுதான் அப்பா புரிந்தது, இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆசான் அப்பாதான் என்று. உங்களுடன் வீதியில் நடக்கும் பொழுது வலியோருக்கும் ஏழைகளுக்கும் உங்களால் முடிந்ததை என் கையால் செய்விக்கும் பொழுது புரியவில்லை. பின்னாலே அது எனக்கு ஒரு பண்பாக மாறும் என்று. இரவும் பகலும் போல, சூரியனும் நிலவும் போல, இருளும் ஒளியும் தோழனான அப்பா உங்கள் கருணையும் கண்டிப்பும். அந்த கண்டிப்பு என் வாழ்க்கையின் உயிரே செல்வதற்கு ஊன்றுகோலாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. உங்களை உற்று நோக்கிய பிறகுதான் அப்பா புரிந்தது, வீரம் என்பது மன்னிப்பு கேட்பதும் மன்னிப்பு கொடுப்பதும் என்று. அதிகம் பேசாத ஒரு அழகான உறவு அப்பா. சுமைகளை சுகமான சுமக்கும் சூழலமற்ற ஒரு ஜீவன் அப்பா. வாழ்வில் நான் கற்ற பாடங்களை பாசத்தோடு சொல்லித் தரும் மிகப்பெரிய ஆசான். வாழ்க்கை என்னும் பயணத்தில் நம்மை நல்வழி என்னும் நகர்த்திச் செல்லும் நாணயமான நண்பன் அது அப்பாவாகத்தான் நிற்க முடியும். காலம் ஒரு நீண்ட திரைப்படம் போல, அதில் வாழும் அப்பாக்கள் கதாநாயகர்கள் மட்டுமல்ல, முழு கதையும் அவர்களே. அப்பாவிற்கு ஒரு கவிதை: பாலாய் நான் பொங்க, நெருப்பாய் நீ இருக்க, புறத்தில் தாமரையாய் நான் இருக்க, அதில் கலங்கிய நீராய் நீ இருக்க, தொடுத்த மாலையாய் நான் இருக்க, அதில் மறைந்திருக்கும் நாராய் நீ இருப்ப, மரமாய் நான் மலர, அதில் வேராய் நீ இருப்ப, உலகத்தில் ஒருத்தியான் நான் இருப்பேன். அப்பா, உலகத்தில் ஒருத்தியான் நான் இருப்பேன். ஆனால் நான் வந்து நீ இருப்ப. கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ என்று தெரியவில்லை. ஆனால் அப்பா இருக்கும் வரை கடவுளே தேவைப்படாது. என் அப்பா என் வேறாக இருந்து என் வாழ்க்கை அடித்தளமாக நிற்போதிருக்கிறார். அதே சமயம் அவர் எனக்கு மிக பெரிய சிறுகுகளை வழங்கி என் கனவுகளின் நிழலில் பறக்கி விடுகிறார்.